ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி, நேத்து நீங்க கால் பண்ணீங்களா? ஆமா மாதாஜி. அப்புறம் பேச ஓகே மத் நான் அது கனெக்ட். ஓகே, நான் அப்புறம் நான் இன்னைக்கு எக்ஸாம் முடிஞ்ச பிறகு பேசுறேன். ஓகே மாதாஜி. ஓகே. ஆல் தி பெஸ்ட். தேங்க் யூ. ஆல் தி பெஸ்ட் மாதாஜி. எல்லாருக்கும் தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா உங்களோடயே இருப்பாரு, உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவாரு. அவரே வந்து எழுதி கொடுத்துருவார். கண்டிப்பா. நீங்க எங்களுக்கு கொடுத்துருங்க. கொடுப்பார். என்ன இது? Almighty is with you. With everyone and everyone will get blessed by him. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Wish you all the best. Thank you மாதாஜி. ராதிகா மாதாஜிக்கு எங்களுடைய விஷஸ் சொல்லிடுங்க. கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பால் வருது இல்ல, பால் பெரிய பால் சார். நெக்ஸ்ட் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறது 31வது பதம். பிரேயர்ஸோட நாம் இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதிரயேத். ओम नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदांत स्वामिनी इति नामिने नामस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे प्रश्चायते देशधारिणे ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदण्डिकम्. हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांत राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பதம் 31. இந்த அத்தியாயத்துல 6 ஸ்லோகம் தான் இருக்கு. இன்னைக்கு இந்த அத்தியாயத்தை முடிச்சிடலாம். நம்ம நாளைக்கு 17வது அத்தியாயத்துக்கு போகிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ ஆத்மானாம் சானுசோஷாமி பவந்தம் சாம்ரோத்தமம் தேவான் பித்ருன் ருஷீன்சா தூன் சர்வான் வர்ணாம்ச ததா ஸ்மரான். எஸ் புஷ்ப மாதாஜி அட்மிட் பண்ணி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆத்மானம் சானுசோஷாமி பவந்தம் சாம்ரோத்தமம் தேவான் பித்ரோன் ருஷீன் சாதூன் சர்வான் வர்ணாம் சதாஸ்ரமான். ஆத்மானம் என்னை, ச மேலும், அனுசோஷாமி கவலைப்படுகிறேன், பவந்தம் உன்னை, ச தவிரவும், அமர உத்தவம் தேவர்களிடையே சிறந்த, தேவான் தேவர்களை பற்றியும், பித்ரோன் பித்ருலோக வாசிகளை பற்றியும், ருஷீன் ரிஷிகளை பற்றியும், சாதூன் பக்தர்களை பற்றியும், சர்வான் அவர்கள் அனைவரும், வர்ணான் சமூக பிரிவுகள், ததா அவ்வாறே, ஆசிரமான் மனித சமூகத்தின் ஆன்மீக பிரிவுகள். மொழிபெயர்ப்பு. நான் என்னை பற்றியும் தேவர்களில் சிறந்தவரான உம்மை பற்றியும் தேவர்கள், ரிஷிகள், பித்ருலோகவாசிகள்
பகவத் பக்தர்கள் மற்றும் மனித சமூகத்தில் வர்ணாசிரம முறையை பின்பற்றுபவர்கள் ஆகிய அனைவரை பற்றியும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். பொருளுரை. மனித வாழ்வில் பூரணத்துவத்தை ஏற்படுத்த மனிதன், தேவர்கள், ரிஷிகள், பித்ருலோகவாசிகள், பகவத் பக்தர்கள் மற்றும் விஞ்ஞானபூர்வமான வர்ண ஆசிரம முறையை பின்பற்றுபவர்கள் ஆகியோருக்கு இடையில் ஒத்துழைப்பு இருக்க வேண்டும். எனவே மனித வாழ்வுக்கும் மிருக வாழ்வுக்கும் உள்ள வேறுபாடு வர்ண ஆசிரம முறையிலிருந்து தான் ஆரம்பமாகிறது. மேலும் இந்த முறை முனிவர்களின் அனுபவத்தினால் வழிகாட்டப்பட்டதாக இருக்க வேண்டும். இந்த வர்ணாசிரம முறை படிப்படியாக உயர்ந்து பரம சத்தியமான பரம புருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடன் நமக்குள்ள நித்திய உறவை ஸ்தாபித்துக் கொள்ளும் வரை உயர்கின்றது. இந்த வர்ணாசிர தர்மம் மிருக உணர்வை மனித உணர்வாகவும் மனித உணர்வை தெய்வீக உணர்வாகவும் மாற்றுவதற்காகவே பகவானால் ஏற்படுத்தப்பட்டதாகும். முட்டாள்தனத்தின் முன்னேற்றத்தால் இது மீறப்படும் பொழுது அமைதியும் முன்னேற்றமும் கொண்ட வாழ்வு முறை உடனே சீரழிந்து விடுகிறது. கலியுகத்தில் பகவானால் உண்டாக்கப்பட்ட வர்ணாசிரம தர்மத்தின் மீதுதான் முதலாக தாக்குதல் நடத்தப்படுகிறது. இதன் விளைவாக சிறந்த பிராமண தகுதிகளை பெற்றிருப்பவர் சூத்திரர் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் சூத்திரனின் தகுதியை பெற்றிருந்த போதிலும் பொய்யான பிறப்புரிமையின் காரணத்தால் ஒருவன் பிராமணர் என்று பெயர் பெறுகின்றார். பிராமணருக்குரிய தகுதி முறைகளில் பிறப்புரிமையும் ஒன்று என்றாலும் இது ஒன்றினால் மட்டுமே ஒரு பிராமணராகி விடுவது என்பது சிறிதும் உண்மையல்ல. மனதையும் புலன்களையும் அடக்கி பொறுமை, எளிமை, தூய்மை, அறிவு, உண்மை, பக்தி ஆகியவற்றை விருத்தி செய்து வேத ஞானத்தில் நம்பிக்கை கொண்டு இருப்பதே ஒரு பிராமணரின் உண்மையான தகுதியாகும். தற்போதைய யுகத்தில் தேவையான தகுதி முறைகள் அலட்சியம் செய்யப்படுகின்றன. மேலும் உண்மையை திரித்து கூறும் பிரபலமான கவிஞரான ராமசரித மானசத்தின் ஆசிரியரும் கூட போலியான பிறப்புரிமையை ஆதரிப்பதை நாம் காண்கின்றோம். கலியுகத்தின் ஆதிக்கமே இவற்றுக்கெல்லாம் காரணம். இவ்வாறாக ஒரு பசுவின் வடிவத்தை ஏற்றிருந்த பூமி தாய் இத்தகைய வருந்தத்தக்க சூழ்நிலைகளை குறித்து வருந்தினாள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆத்மானம் சானுசோஷாமி பவந்திம் ஷாம்ரோத்தமம் தேவான் பித்ரூன் ருஷீன்ஷா தூன் சர்வான் வர்ணாசிரம ததாஸ்மரான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்ப இந்த பசு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பூமி தாயான பசு பேச ஆரம்பிக்கின்றாள் இல்லையா? ஸோ அதனுடைய கண்டினியூவேஷன் தான் இது. நான் என்னை பற்றியும், அதாவது பாத்தீங்கன்னா பூமியை பற்றியும், தேவர்களில் சிறந்தவரான உம்மை பற்றியும், தர்மத்தினை பற்றியும், தேவர்கள் ரிஷிகள், பித்ருலோகம் அதாவது பார்த்தீங்கன்னா யமலோகம், பகவத் பக்தர்கள் மற்றும் மனித சமூகத்தில் பாத்தீங்கன்னா வர்ணாச முறையை பின்பற்றுபவர்கள் அனைவரையும் பற்றியும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். அதாவது அதர்மம் புரிபவர்களை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர்களுக்கு நாம் என்ன சொன்னாலுமே ஏறாது இல்லையா? ஆனா தர்மத்தை பரிபாலிப்பவர்களுக்கு ரட்சணை தேவை இல்லையா? அவர்களுக்கு எங்கே இடர்பாடுகள், சங்கடங்கள் வரும் என்பதை அதை பற்றி தான் பாத்தீங்கன்னாக்கா பூமி தாயன் யோசிக்க ஆரம்பிக்கின்றாள். மனித வாழ்வில் பூர்ணத்தை ஏற்படுத்த மனிதன், தேவர்கள், ரிஷிகள், பித்ருலோகவாசிகள் மற்றும் பகவத் பக்தர்கள் மற்றும் விஞ்ஞான பூர்வமான வர்ண மற்றும் ஆசிரம முறையை பின்பற்றுவல் ஆகியோரிடையில் ஒத்துழைப்பு இருக்க வேண்டும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பு கொடுத்தால் மட்டுமே இந்த சமுதாயம் பார்த்தீங்கன்னாக்கா நிலைத்து அதாவது பார்த்தீங்கன்னா பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகக்கூடிய அந்த சூழ்நிலையை எடுத்துட்டு வரும். ஆனா ஒரு சமுதாயத்திற்கு இன்னொரு சமுதாயத்திற்கு இடையிலே சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டால் அதுவே பெரிய அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பேர் இழப்பிற்கு எடுத்து சென்று முடிகின்றது. அதனால எப்பொழுதுமே அனைவருக்குள்ளேயே ஒரு ஒத்துழைப்பு இருக்க வேண்டும். எனவே மனித வாழ்வுக்கும் மிருக வாழ்வுக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னாக்கா வர்ற மற்றும் ஆசிரம முறையில் தான் ஆரம்பமாகிறது இல்லையா? அதாவது நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா மிருகத்தை விட ஒரு படி மேல் அப்படிங்கிறதுக்கான மனம் என்னும் அந்த இன்னொரு அதாவது பாத்தீங்கன்னா புத்தி, மனம் இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்ட் நமக்கு. ஸோ அதனால இதெல்லாம் பகவான் கொடுத்திருக்கார். ஸோ மாறுபட்ட இது டிஃப்ரெண்டா இருக்கக்கூடியது. மற்ற ஜீவராசிகளை விட மனித சமுதாயத்திற்கே பாத்தீங்கன்னா யோசிக்கும் தன்மை இது எல்லாமே உண்டு நமக்கு இல்லையா? அந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா வேறுபட்ட நாம இந்த வர்ண மற்றும் ஆசிரமங்களை நாம பின்பற்றுகின்றோம். மேலும் இந்த முறை முனிவர்களில்
அனுபவத்தினால் வழிகாட்டப்பட்டதாக இருக்க வேண்டும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா, அதாவது நல்ல ரிஷி முனிகள், அப்புறம் ஒரு ஆச்சாரியா, ஒரு குரு, அவங்க மூலியமாக தான் நம்ம வந்து இந்த வர்ணாசிரம தர்மத்தை வந்து வழிகாட்டப்பட்டதாக இருக்க வேண்டும். இந்த வர்ணாசிரம முறை படிப்படியாக உயர்ந்து பரம சத்தியமான பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடன் நமக்குள்ள நித்திய உறவை ஸ்தாபித்துக் கொள்ளும் வரை உயர்கின்றது. ஸோ அதனால நம்ம ரிலேஷன்ஷிப் பகவானோட ஏற்படுத்திக்கிற வரைக்குமே இந்த வர்ணாசிரம முறை நமக்கு வந்து தட் இஸ் த ப்ராசஸ். அந்த ப்ராசஸை பின்பற்றி செல்லும் பொழுது மட்டுமே நம்ம பகவான இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய மார்க்கத்தை நமக்கு கொடுக்கின்றது. அதனால வர்ணாசிரமம் வந்து நமக்கு தேவையான ஒன்று. இந்த காலகட்டத்துல நம்மளால எவ்வளவு ஃபாலோ பண்ண முடியுமோ அவ்வளவு நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். இந்த வர்ணாசிரம தர்மம் மிருக உணர்வை மனித உணர்வாக, ரொம்ப அற்புதமான வரி. நம்ம பேசிக்கா அறியாமையில் இருந்தாலே நம்ம வந்து மிருக உணர்வில் இருக்கின்றோம் என்று அர்த்தம். எப்பொழுது நாம் அந்த அறியாமைக்கு சம்பந்தப்பட்ட செயல்களை நாம விடுதலை அடைகின்றோமோ அப்பொழுது மனித இதுக்கு நாம வந்து முன்னேறுகின்றோம். மனித உறவில் இருக்கும் பொழுது சத்துவகுணத்துல மேலோங்கி இருக்கின்றோம். அந்த சத்துவ குணத்தை நாம வந்து பாத்தீங்கன்னா தெய்வீக சுத்த சத்துவ நிலைக்கு எடுத்து செல்லணும். சோ மாற்றுவதற்காகவே பகவானால் ஏற்படுத்தப்பட்டதாகும். முட்டாள் தளத்தின் முன்னேற்றத்தால் இது மீறப்படும் பொழுது அமைதியும் முன்னேற்றமும் கொண்ட வாழ்வு முறை உடனே பாத்தீங்கன்னாக்கா சீரழிந்து விடுகின்றது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம அறியாமையில் எந்தெந்த செயல்கள் நாம செய்கின்றோமோ இதை பின்பற்றாமல் அதனால நாம வாழக்கூடிய இந்த வாழ்நிலைகள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா சங்கடங்களை நாமளே வந்து ஏற்படுத்தி அந்த வாழ்நிலையும் பாத்தீங்கன்னாக்கா அழிவு பாதைக்கு நாம எடுத்து சென்று விடுகின்றோம். கலியுகத்தில் பகவானால் உண்டாக்கப்பட்ட வர்ணாசிரம தர்மத்தின் மீதான முதலான தாக்குதல் நடத்தப்படுகின்றது. இதன் விளைவாக சிறந்த பிராமண தகுதிகள் பெற்றிருப்பவர் சூத்திரர் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் சூத்திரரின் தகுதியை பெற்றிருந்த போதிலும் பொய்யான பிறப்புரிமையின் காரணத்தினால் ஒருவர் பிராமணர் என்று பெயர்கிறார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா சூத்திரனாக இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல பிறந்தவன் கூட அவனுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வேத ஞானத்தை அவனால பயிற்சி செய்யறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சு அவன் அதுல வந்து முன்னேறினால் அவனே வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து ஒரு உன்னதமான பிராமணனாக நம்ம கருத வேண்டும். ஆனா நம்ம அப்படி செய்ய முடியாது. வெறுமனே பிறப்பினால் பாத்தீங்கன்னாக்கா பிராமணனாக இருந்து அவனுக்கு எந்த வேதத்திலுமே அவனுக்கு வந்து ஞானமே அற்றவனாக இருந்தால் அவன் பிறப்பினால் அவன் வந்து சூத்திரனுக்கு சமமாக கருதப்பட வேண்டும். ஆனா இந்த 2 தகுதிகளுமே பாத்தீங்கன்னாக்கா முறையாக இங்க செய்வதே கிடையாது. இரஸ்பெக்டிவ் ஆஃப் எந்த நிலையில் இருந்தாலுமே அவன் வைசியனாக இருக்கட்டும், சூத்திரனாக இருக்கட்டும், சத்திரியனாக இருக்கட்டும், ஒரே நிமிடம். சோ இதில் ஒன்றினால் மட்டுமே பிராமணனாக விடுவது என்பது சிறிதும் உண்மை அல்ல. சோ மனதையும் புலன்களையும் யார் ஒருவர் பாத்தீங்கன்னா மனசையும் நம்ம புலன்கள் இந்த பௌதீக செயல்களிலே வந்து ஈடுபடுத்தாமல் பக்தி இதுல ஈடுபடுத்துவதற்கு மடைமாற்றி ஈடுபடுத்துவதற்கான அந்த ஞானத்தை பெற்று அந்த வழியில செல்பவர்கள் அதற்கேற்ற இயல்புகள் எல்லாம் இருக்கு இல்லையா, தெய்வீகமான இயல்புகள் எல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். பண்புகள் ஆல்ரெடி. பொறுமை, அதுல சிலதை மட்டும்தான் இங்க வந்து சொல்லியிருக்காங்க. பொறுமையாக இருத்தல், எளிமையாக இருத்தல், தூய்மையாக இருத்தல், அறிவு, அதை பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு திங்கிங் இன்டெலிஜென்ஸ் இருக்கணும் இல்லையா, அதுக்கப்புறம் உண்மையாக இருத்தல், பக்தி, இவற்றை வந்து பாத்தீங்கன்னாக்கா விருத்தி செய்து வேத ஞானத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பதே ஒரு பிராமணனுடைய உண்மையான தகுதியாகும். இந்த தகுதிகள் யார் பெற்றிருந்தாலும் அவன் வந்து பிராமணனுக்கு சமமானவன், அவன்தான் பிராமணன் அப்படிங்கிறது வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு நாம பிறப்பால சூத்ரனாக இருந்தாலும் நம்ம வந்து இந்த நிலைமையில இருந்தா we are also a பிராமின் அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். தற்போதைய யுகத்தில் தேவையான தகுதி முறைகள் அலட்சியம் செய்யப்படுகின்றன. ஆனா இதெல்லாம் குவாலிட்டிஸா ஒரு பிராமணன் தான் நம்ம இப்ப எங்க பாக்குறோம்? எஸ், நம்ம பாக்குறதே கிடையாது. நம்ம வந்து நம்ம வீட்லயே வந்து பூஜை செய்யறதுக்காக ஒருத்தர் அழைச்சாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா, இந்த வாட்டி வந்த பிராமணர் பாத்தீங்கன்னாக்கா அடுத்த வாட்டி அதே மாதிரி லெவலுக்கு வந்து சொல்லுவாரான்றது கேரண்டி கிடையாது. இப்போ அப்படிதான் நம்மளுடைய இந்த காலகட்டங்கள்ல இருக்கக்கூடியது. நல்ல வேதங்கள் படித்தவர்களும் இருக்கின்றார்கள். ஆனா அப்படிப்பட்டவர்கள் நமக்கு நம்மளுடைய அதிர்ஷ்டம் வந்து கிடைக்கணும் நமக்கு. ஆனா சில பேர் பாத்தீங்கன்னாக்கா வேதங்கள்ல வந்து
அவ்வளவு இதுவா இருக்க மாட்டாங்க. ஆனா ஸ்டில் தே டூ த பிராமணிக்கல் இது பண்ணுவாங்க. ஸோ நமக்கு வேற வழி இல்லாம தான் நாமளும் வந்து அதை உபயோகப்படுத்திக் கொள்கின்றோம். ஆனா உண்மையிலே ஒரு பிராமணனுக்கு வந்து பேசிக்கலி இந்த குவாலிட்டிஸோட அவன் ஞானத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கை கொண்டு அவன் ஞானம் இருந்தா வேத ஞானம் அவனுக்கு இருந்தாதான் அவனுக்கு நம்பிக்கை இருந்தாதான் வேத ஞானத்துல அவனை வந்து முன்னேறி இருப்பான். ஸோ நம்பிக்கையற்றவனா இருந்தா அவன் வேதத்துல வந்து முன்னேறியே இருக்க மாட்டான். ஏதோ ஒரு 4 மந்திரத்தை சொல்லி அதையே வந்து திருப்பி 4 வாட்டி சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கால இதுலுமே நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? ஸோ மனிதனையும் புலன்களையும் அடக்கி பொறுமை, எளிமை, தூய்மை, அறிவு, உண்மை, பக்தி இது எல்லாமே இருக்கணும். அதோடு சேர்ந்து வேத ஞானம் இருக்கணும். அவன் தான் உண்மையான பிராமணன் அப்படிங்கிறது வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ மேலும் உண்மையை திரித்து கூறும் சில, அதாவது பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஓன் இன்டர்பிரிட்டேஷன் வேதங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா வாசிச்சு அவங்களுடைய ஓன் இன்டர்பிரேஷன்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அர்த்தத்தை புரிந்து கொண்டு சில சமஸ்கிருத வார்த்தைகள் சொல்லக்கூடிய இடத்துக்கு ஏற்றவாறு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய மீனிங் வந்து மாறும். அதனால சமஸ்கிருதத்துல வந்து நல்ல பாண்டியத்தையும் பெற்றிருப்பவர்களால் மட்டும்தான் எந்த சூழ்நிலைக்கு இந்த வார்த்தை இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியும். ஆனா சில பேர் வந்து அதை வந்து டைரக்டா மீனிங் எடுத்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா மாற்றி விடுவார்கள். அப்படிப்பட்ட பொய் அதாவது போலியான பிறப்புரிமையை ஆதரிப்பதை நாம் காண்கின்றோம். இது யாரோ ராமச்சரித்த மானசம் ஆசிரியர் கூட இந்த மாதிரி போலியான பிறப்புரிமையை ஆதரிப்பதை நாம் காண்கின்றோம். அது எங்கோ எழுதியிருக்காங்களோ என்னவோ எனக்கு தெரியல. ஸோ அந்த புக்ல பார்த்தா தான் தெரியும் அது என்ன ப்ராப்ளம்ன்றது. ஸோ இது எக்ஸாம்பிளா வந்து இங்க பிரபுபாதர் அவர்கள் கூறியிருக்கின்றார். ஒரு ஆச்சாரியா இவ்வளவு தைரியமா இங்க எழுதுறாங்கனாக்கா கண்டிப்பா அது உண்மையான இதுன்றது வந்து நாம் அது ஒண்ணு மட்டும்தான் நம்மளால புரிந்து கொள்ள முடியும். கலியுகத்தின் ஆதிக்கமே இவற்றுக்கெல்லாம் காரணம். அதாவது நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டியும் நமக்கு இல்லாத இருக்கிறது காரணமே இந்த கலியினுடைய இதுதான். நமக்கு குறையுடைய புலன்கள், அதனால நமக்கு திங்கிங் எபிலிட்டியும் ரொம்ப கம்மி, புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும் நமக்கு கம்மி. அததான் வந்து காரணமாக இங்கே பிரபுபாதர் விளக்குகிறார். இவ்வாறாக ஒரு பசுவின் வடிவத்தை ஏற்றிருந்த பூமி தாய் இத்தகைய வருத்தத்தக்க சூழ்நிலைகளை குறித்து வருந்தினாள். ஸோ இது எல்லாவற்றையுமே குறித்து பாத்தீங்கன்னாக்கா பூமி தாய் வருத்தப்படுகிறாள். நெக்ஸ்ட் பிரேமா மாதாஜி, நெக்ஸ்ட் நீங்க. பிரஹத் மாதயோ பகுதிதம் யத் அபாங்க மோக்ஷஹ காமாஸ்தபஸ்மர சமசரன் பகவத் பிரபன்னாக சாஷி ஸ்வவாசம் அரவிந்தவனம் விஹாய யத் பாத சௌபகம் அலம் பஜதே அனுரக்தாக தஸ்யாஹம் அப்ஜ குலிஷாங்குஷ கேது கேதைஹ ஸ்ரீமத் பதைர் பகவத சமலங்கரா கிருதாங்கிஹி த்ரீன் அத்ய ரோஷ உபலப்ய ததோ விபூதிம் லோகான் சமமாம் யஸ்ருஜித் உத்தம உத்சமாஸ்யதீம் தத் அந்தே. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரம்மாதயோ பகுதிதம் யத்தபாங்க மோக்ஷ காமாஸ்தப சமச்சரன் பகவத் பிரபன்னாக சா ஸ்ரீ ஸ்வவாசம் அரவிந்த வனம் விகாய யத் பாத சௌபகமலம் பஜத்தேனுரக்தா தஸ்யாஹம் அப்ஜ குலுசாங்குச கேது கேதைஹி ஸ்ரீமத் பதைர் பகவத சம்லங்கிருதாங்கி த்ரீன் அத்ய ரோச உபலப்ய ததோ விபூதிம் லோகான் சமாம் வியசுருஜத் உத்ஸமயதீம் தத் அந்தே. பிரம்ம ஆதாய பிரம்மாவை போன்ற தேவர்கள் பகுதிதம் பல நாட்களாக யத்ததிருஷ்ட தேவதையின் லக்ஷ்மியின் அபாங்க மோக்ஷ அருட்பார்வை காமாக அதில் விருப்பம் கொண்டு தபக தவங்கள் சமசரன் நிறைவேற்றும் பகவத் பரமபுருஷரிடம் பிரபன்னா சரணமடைந்தனர். சா அவள் லக்ஷ்மி தேவி, ஸ்ரீதேவி, ஸ்வவாசம் அவளது சொந்த வசிப்பிடம், அரவிந்தவனம் தாமரை வனம், விகாய துறந்து, யத் யாருடைய பாத பாதங்கள், சௌபகம் ஆனந்தமயமான, அலம் தயக்கமின்றி, பஜத்தே வழிபடுகிறாள், அனுரக்தா பற்று கொண்டு, தஸ்ய அவரது, அகம் நான், அப்ஜ தாமரை மலர், குலிச மின்னல், அங்குஷம், கேது கொடி, கேதை அடையாளங்கள், ஸ்ரீமத் அனைத்து செல்வங்களும் உரிமையாளர், செல்வங்களுக்கும் உரிமையாளர், பதை உள்ளங்களால், பகவத் உள்ளங்கால்களால்,
பகவத பரமபுருஷரின் சமலங்கிருத அங்கி அவ்வாறு அலங்கரிக்கப்பட்ட உடலை உடையவர். 3 அதி விலக்கி அரோசே அழகாக அலங்கரிக்கப்பட்ட. உபலப்ய அடைந்து. தத அதன் பிறகு. விபூதி விசேஷ சக்திகள். லோகான் உலகங்கள். ச அவர். மாம் என்னை. வியஸ்ருஜத் கைவிட்டார். உஸ்மயதீன் பெருமைப்படும் பொழுது. தத் அந்தே இறுதியில். மொழிபெயர்ப்பு. யாருடைய அருட்பார்வையை எதிர்பார்த்து பிரம்மாவை போன்ற தேவர்களும் பல நாட்களாக புருஷரிடம் சரணாகதி அடைந்திருந்தனரோ அந்த அதிர்ஷ்ட தேவதையான லட்சுமி தேவி தாமரை வனத்தில் உள்ள தமது சொந்த வசிப்பிடத்தையும் துறந்து பகவானுடைய தாமரை பாதங்களுக்கு தொண்டு செய்வதில் தம்மை ஈடுபடுத்தி கொண்டாள். பகவானின் தாமரை பாதங்களை குறிக்கும் அடையாளங்களான கொடி, மின்னல், அங்குசம் மற்றும் தாமரைப்பூ ஆகிய சின்னங்களால் நான் அலங்கரிக்கப்பட்டிருந்தேன். இதனால் மூவுலக செல்வங்களையும் மிஞ்சிவிடக்கூடிய விசேஷ சக்திகள் நான் பெற்றிருந்தேன். ஆனால் இறுதியில் நான் பெரும் அதிர்ஷ்டசாலி என்று நினைக்கும் பொழுது பகவான் என்னை பிரிந்து சென்று விட்டார். பொருளுரை. உலகின் செல்வ செழிப்பையும் அழகையும் பகவானின் கருணையால் தான் வளப்படுத்த இயலும், மனித திட்டங்களால் அல்ல. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த பூமியில் இருந்த பொழுது அவரது தாமரை பாதங்களால் விசேஷ அடையாள குறிகள் மண்ணில் பொறிக்கப்பட்டன. இவ்விசேஷ கருணையின் விளைவாக பூமி சாத்தியமான அளவு பூரணத்துவம் பெற்று விளங்கியது. அதாவது மனிதன் மற்றும் மிருகங்களின் தேவைகளை நிறைவேற்ற வேண்டியவர்களாக இருந்த நதிகள், கடல்கள், காடுகள், மலைகள் மற்றும் சுரங்கங்கள் ஆகியவை அவற்றின் கடமைகளை நன்கு நிறைவேற்றி வந்தன. ஆகவே மண்ணுலக செல்வங்கள் பிரபஞ்சத்தின் மூவுலகிலும் உள்ள மற்ற எல்லா கிரகங்களின் செல்வங்களையும் மிஞ்சியதாக இருந்தது. எனவே பகவானின் கருணை என்றென்றும் பூமியில் நிலைத்திருக்க நாம் பிரார்த்திக்க வேண்டும். இவ்வாறாக பகவானின் தனி பெரும் கருணையை பெறுவதன் மூலமாக வாழ்வின் எல்லா தேவைகளையும் பெற்று நம்மால் மகிழ்ச்சியுடன் வாழ முடியும். நமது அவதார நோக்கத்தை நிறைவேற்றிய பின் இந்த பூமியிலிருந்து தமது சொந்த வசிப்பிடத்திற்கு புறப்பட்டு சென்று விட்ட பகவான் இங்கேயே நிறுத்தி கொள்வது எப்படி என்று ஒருவர் கேட்கக்கூடும். இதற்கு விடை என்னவென்றால், பகவானை இங்கேயே நிறுத்தி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எங்கும் வியாபித்துள்ளவர் என்பதால் நாம் விரும்பினால் நம்முடனேயே இருப்பார். அவரது பெருமைகளை கேட்டல், பாடுதல், நிறைவிற்கொள்ளுதல் முதலான அவரது பக்தி தொண்டில் நாம் பற்றுடையவராக இருப்போமேயானால் அவர் எப்பொழுதும் நம்முடையனேயே இருப்பார். பகவானுடன் தொடர்பற்றது எதுவும் இவ்வுலகில் இல்லை. பகவானுடன் தொடர்பு கொள்ளும் வழிமுறையை கண்டறிந்து குற்றமற்ற முறையில் அவருடன் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது இது ஒன்றுதான். பகவான் நாம் சங்கீர்த்தனத்தின் மூலமாக அவருடன் நம்மால் தொடர்பு கொள்ள முடியும். பகவானும் அவரது புனித நாமமும் எல்லா வகையிலும் ஒற்றுமை உடையவர்களே. இப்புனித நாமத்தை குற்றமற பாடுபவரால் தம்முன் பகவான் இருப்பதை உடனே உணர முடியும். ஒலி அலைகளின் அதிர்வினால் கூட சம்பந்தப்பட்ட ஓசையை ஓரளவுக்கு நம்மால் உணர்ந்தறிய முடிகிறது. எனவே உன்னத ஓசையை எழுப்புவதன் மூலமாக நம்மால் பகவானின் இருப்பை நிச்சயமாக உணர முடியும். இந்த யுகத்தில் கலியின் களங்கத்தினால் அனைத்தும் தூய்மை கேடு அடைந்துள்ளன. எனவே பகவான் நாம சங்கீர்த்தனத்தினால் களத்திலிருந்து உடனடியாக விடுபட்டு படிப்படியாக ஆன்மீக நிலைக்கு உயர்ந்து இறுதியில் நம்மால் பகவானை அடைய முடியும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இதைத்தான் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் பிரச்சாரம் செய்தார். பகவானின் நாமத்தை குற்றமில்லாமல் சொல்பவர் பகவானை போலவே மங்களகரமானவர் என்பதால் இத்தகைய தூய பக்தர்களின் நடமாட்டத்தினால் உலகில் உள்ள எல்லா தொல்லைகளும் உடனே மறைந்து விடுகின்றன. பகவான் நாம சங்கீர்த்தனத்தை பரப்புவதால் மட்டுமே கலியுகத்தின் எல்லா தீய விளைவுகளிலிருந்தும் நம்மாய் பாதுகாத்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. அழகான ஒரு ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா, பகவானுடைய பாதங்கள் இந்த பூமியில் இருந்த வரைக்குமே செழுமையாக இருந்ததே. அவர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்ற பிறகு பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் பாத்தீங்கன்னாக்கா பூமி தாய் சங்கடத்தில் ஆழ்கின்றாள் இல்லையா? சோ இப்ப அவர் எங்க போனார், லக்ஷ்மி தாயார் என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை விளக்குவதே இந்த ஸ்லோகம். சோ நாம கூட பாத்தீங்கன்னா அவர் இங்கேயே அவரால் தங்க முடியாது இல்லையா?
அவருடைய லோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆன்மீக உலகம், அது அவருடைய நித்திய உலகம். இங்கே வந்து இது ஒரு டெம்பரரி வேர்ல்டு, இங்க அவர் டெம்பரரியா தான் இருக்க முடியும். ஆனா எல்லா இடங்களிலுமே அவர் வியாபித்திருக்கின்றார். நாம மனதால் அவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பகவான் நம்மளோட இருப்பார் என்று அழகான விளக்கத்துல வந்து இந்த ஸ்லோகத்தினுடைய அதாவது பாத்தீங்கன்னா விளக்க உரை அழகாக சொல்லியிருக்கார் நம்ம பிரபுபாதர். சோ பிரம்ம மாதயோ பகுதிகம் யத்ய அபாங்க மோக்ஷக காமஸ்தபக ஸ்மரசன் பகவத் பிரபன்னாக சாஷீஷா சவவாசம் அரவிந்தவனம் விஹாய யத் பாத சௌபகம் அலம்பஜதே அனுரக்தக தஸ்யாஹம் அப்ஜ குலாங்குஷக கேது கேதைஹ ஸ்ரீ மத்பதைர் பகவத சமலங்கிருதாங்கி த்ரீன் அத்யரோஷ உபலப்ய ததோ விபூதிம் லோகான் ச மாம் வியவஸ்ருஜித் உத்தமஸ்யதீம் தத் அந்ததே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா யாருடைய அருட்பார்வையை எதிர்பார்த்து பிரம்மா போன்ற தேவர்களும் பல நாட்களாக பரமபுருஷரிடம் சரணாகதி அடைந்திருந்தனரோ அந்த அதிர்ஷ்ட தேவதையான லக்ஷ்மி தேவி பாத்தீங்கன்னாக்கா, அதாவது பகவான் இந்த பிரபஞ்சத்திற்கு வரும்பொழுது அவருடைய தாமரை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய சொந்த வசிப்பிடமான தாமரை வனத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா அதை துறந்து பகவான் மீண்டும் வைகுண்ட லோகம் கோலோகலோகம் வந்திருக்கார் என்பதை பார்த்து பகவானுடைய தாமரை பாதங்களுக்கு தொண்டு செய்வதில் தம்மை ஈடுபடுத்தி கொண்டாள். சோ பகவான் அங்கே சென்ற பிறகு மின்னல் கொடி அங்குசம் மற்றும் தாமரைப்பூ ஆகிய சின்னங்கள் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது நான் அலங்கரிக்கப்பட்டிருந்தேன் அப்படின்னாக்கா அவருடைய பொற்பாதங்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த பூமியில வந்து பதியும் பொழுது அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆசீர்வாதங்களாக பூமி தாயார் வந்து கருதுகிறார். சோ இதனால் உலக செல்வங்களை மிஞ்சிவிடக்கூடிய விசேஷ சக்திகளை நான் பெற்றிருந்தேன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பூலோகத்திலே பாத்தீங்கன்னாக்கா மேலுலகத்திற்கும் மேற்பட்ட எல்லா வசதிகளுமே இங்க இருந்தது என்பதை வந்து அழகா இங்க வந்து விளக்குகிறார் பூமி தாயார். ஆனால் இறுதியில் நான் பெரும் அதிர்ஷ்டசாலி என்று எண்ணும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பகவான் இந்த பிரபஞ்சத்தை விட்டு பாத்தீங்கன்னாக்கா அவருடைய லோகத்திற்கு சென்று விட்டார் என்பதை வந்து இங்க விளக்குகிறார். அவர் சென்றாலும் கூட நாம வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய புனித நாமத்தை குற்றமற பாடுபவரால் தம்முன் பகவான் இருப்பதை உடனே உணர முடியும். அதனால்தான் சங்கீர்த்தன ஒலி அலைகளின் அதிர்வினால் கூட சம்பந்தப்பட்ட ஓசை ஓரளவுக்கு நம்மளால் உணர்ந்தறிய முடிகிறது. எனவே உன்னத ஓசையை எழுப்புவதன் மூலமாக நம்மால் பகவானின் இருப்பை நிச்சயமாக உணர முடியும். சோ அவர் இந்த ஹிருதயத்திலுமே இருக்கார் அப்படிங்கறத வந்து நமக்கு தெரியும் இல்லையா? சோ அவர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு அவருடைய அவதார நோக்கத்தை முடித்து கொண்டு அவர் மேலுலகத்திற்கு சென்ற பிறகு பாத்தீங்கன்னாக்கா அவரை வந்து நாம வந்து அவரோடு எவ்வாறு சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்வது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரவணம், கீர்த்தனம் மற்றும் ஸ்மரணம் இந்த மூன்று நம்ம செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா, அதாவது கேட்டல், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா சொல்லுதல் அல்லது பாடுதல், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் வந்து நினைவில் கொள்வது வந்து ஜபம். இந்த மூன்றையும் செய்வதாலே பகவான் நம்முடைய இருப்பார் என்பதை பூமி தாயார் வந்து பாத்தீங்கன்னாக்கா அழகாக இங்க அந்த விளக்கத்துல வந்து நமக்கு வந்து தெரிய வருகிறது. பிரபுபாதர் வந்து அழகா விளக்கம் கொடுத்திருக்கார். சோ நம்மால் பகவானின் இருப்பை நிச்சயமாக உணர முடியும். இந்த யுகத்தின் கலியின் கலங்கத்தினால் அனைத்தும் தூய்மைக்கேடு அடைந்துள்ளது இல்லையா? எனவே பகவான் நாம சங்கீர்த்தனத்தால் கலங்கத்திலிருந்து உடனடியாக விடுபட்டு படிப்படியாக ஆன்மீக நிலைக்கு உயர்ந்து இறுதியில் நம்மால் பகவானை அடைய முடியும் என்னும் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இதைத்தான் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் பிரச்சாரம் செய்தார். சோ அதனால இந்த கலியுகத்திற்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரே நாமம் சங்கீர்த்தனம். யார் பாடினால் இங்க வந்து நிறைய முக்திகள் உண்டு. சோ அதாவது பாத்தீங்கன்னா சத்தியுகத்துல பாத்தீங்கன்னாக்கா முக்திகள் வந்து எல்லாருக்கும் முக்தி கிடைக்கும், ஆனா எப்பொழுது கிடைக்கும்னு தெரியாது. அப்படிதான் இருந்தது. அந்த முக்திக்கான நிலை பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வந்து இப்ப கலியுகத்துல ஆயுள் கம்மி, நமக்கு முக்திகள் வந்து ஈஸியா வந்து பகவான் கொடுப்பார். ஆனா அதுக்கு நாம பிரயத்தனம் வந்து பகவானை நினைவில் கொள்வதுதான். நமக்கு அந்த பிரயத்தனங்களை நம்ம செய்யணும். பகவானின் நாமத்தை குற்றம் இல்லாமல் சொல்ல வேண்டும். அதாவது மனசுல ஒண்ணு வச்சுட்டு நாமத்தை ஒண்ணு சொல்லக்கூடாது, தவறு அது. சோ பக்தியோட ஸ்ரத்தையோட நம்ம பகவானுடைய நாமத்தை உணர்ந்து அந்த பக்தியை உணர்ந்து சொல்ல வேண்டும். போலவே மங்களகரமானவை என்பதால் இத்தகைய தூய பக்தர்களின் நடமாட்டத்தால் உலகில் உள்ள எல்லா தொல்லைகளுமே உடனே மறைந்து விடுகின்றன. பகவான் ஞாம சங்கீர்த்தனத்தை பரப்புவதால் மட்டுமே கலியுகத்தின் எல்லா தீய விழிகளையும் நம்மளால
பாதுகாப்பு கொள்ள முடியும் என்பதை இப்ப வந்து பிரபுவாதர், அதாவது பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபுவினுடைய இதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அழகாக இந்த விளக்க உரையை எடுத்துக்கொண்டு வந்திருக்கார். 34 வந்து லலிதா கண்ணன் மாதாஜி நீங்க அன்மியூட் பண்ணி வாசிங்க. யோவை மமாதிபரம் ஆசூர வம்ச ராஜனம் அசௌஹினி சதம் அபானுதத் ஆத்மதந்திரஹ தந்தரஹ துவாம் துஸ்தகம் ஊஹம் ஊன பதம் ஆத்மனி பௌருஷேன சம்பாதாயாம் யது சூரயம் அபிப்ரத் அங்கம். எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யோ வை மமாதி பரம் ஆசுரே வம்சராஜனா ராஜ்யாம் அக்ஷௌஹிணீ சதமபானுதாத்மந்திரதந்திரக த்வாம் துஸ்தமூன பதமாத்மனி பௌருஷேண சம்பாதயன் யதுஷு ரம்யமப்ரதங்கம். யார் ஒருவர் வை நிச்சயமாக மம எனது அதிபரம் அதிக பாரம் ஆசுரம்ச நாஸ்திகர்கள் ராஜ்நாம் அரசர்களின் அசௌஹினி ஒரு அச்சௌனி எனும் படப்பிரிவு 21,870 தேவர்களையும் 21,870 யானைகளையும் 109,350 காலாட்படை வீரர்களையும் மற்றும் 65,610 குதிரைகளையும் கொண்டதாகும். சதம் நூற்றுக்கணக்கான இத்தகைய பிரிவுகள் அபானுதர் அழிக்கப்பட்டனர். ஆத்ம தந்திர எல்லா தேவைகளையும் கொண்ட துவாம் உமக்கு துக்ஸ்தம் கஷ்டத்தில் ஆஷ்டப்பட்டீர். ஊன பதம் கால் ஊனமாகி ஆத்மனி அந்தரங்க பௌருஷேன சக்தியினால் சம்பாதையன் நிறைவேற்றுவதற்காக யதுக்ஷயது வம்சத்தில் ரம்யம் உன்னத அழகுடைய அபிப்ரத் ஏற்றார் அங்கம் உடலை. மொழிபெயர்ப்பு. ஓ தர்மஸ்வரூபியே, நாஸ்திகர்களான அரசர்களால் அணிவகுக்கப்பட்ட அதிகமான படைப்பிரிவுகளினால் நான் அதிக சுமை ஏற்றப்பட்டவளானேன். பரம புருஷரின் கருணையினால் எனது சுமை குறைக்கப்பட்டது. இதை போன்றுதான் நீரும் கால்களை ஊனப்படுத்தப்பட்டு நிற்க வலுவில்லாமல் துன்புறுத்தப்பட்டீர். எனவே உமக்கும் உதவுவதற்காகவே பகவான் அவரது அந்தரங்க சக்தியின் வாயிலாக யது வம்சத்தில் அவதரித்தார். பொருளுரை. அசுரர்கள் பிறரை துன்புறுத்தியாவது புலனின்ப வாழ்வை அனுபவிக்க விரும்புகின்றனர். இதற்காக அவர்கள் குறிப்பாக நாஸ்திக அரசர்கள் அல்லது அரசாங்க தலைவர்கள் எல்லா வகையான பயங்கர ஆயுதங்களாலும் தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டு அமைதியான ஒரு சமூகத்தில் போரை விளைவிக்க முயல்கின்றனர். தங்களது சக்தியையும் செல்வத்தையும் அதிகரிப்பதை தவிர வேறு நோக்கம் அவர்களுக்கு கிடையாது. இவ்வாறாக இத்தகைய படைபலத்தின் பெரும் அதிகரிப்பினால் பூமி தாய் தன் மீது அதிக சுமை ஏற்றப்பட்டதாக உணர்கிறாள். அசுரர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பால் சமய கொள்கைகளை பின்பற்றுபவர்கள், குறிப்பாக பக்தர்கள் அல்லது தேவர்கள், மகிழ்ச்சி அற்றவர்கள் ஆகின்றனர். இத்தகைய ஒரு சூழ்நிலையில் தேவையற்ற அசுரர்களை அழிப்பதற்காகவும் உண்மையான மத கொள்கைகளை நிலைநாட்டவும் பரமபுருஷர் அவதரிக்கிறார். இதுதான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அவதார நோக்கமாகும். இதை அவர் நிறைவேற்றினார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மேலும் பாத்தீங்கன்னாக்கா பசு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பூமி தாய், பசு ரூபத்தில் இருக்கக்கூடிய பூமி தாய் மேலும் கூறுகின்றாள். யோ வை மமாதிபரம் ஆசுர வம்ச ராஜனாம் அசௌஹினி சதம் அபானுதத் ஆத்மதந்தரஹ துவாம் துஸ்ஸஹதம் ஊனபதம் ஆத்மனி பௌருஷேனஹ சம்பாதயம் யதுஷ ரம்யம் அபிப்ரத் அங்கம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒரு அக்ரோனி அட்சௌனி அப்படின்னாலே அக்ரோனி அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல, இல்லையா? சோ பாண்டவர்கள் தரப்புல 7 அக்ரோனி சேனைகள், 2 தரப்பிலும் பாத்தீங்கன்னாக்கா
அதாவது இன்னும் 2 அக்ரோனி சேனை வந்தா 9 ஆகியிருக்கும். ஆல்ரெடி இவங்க துரியோதன தரப்புல 9 அக்ரோனி சேனை இருந்தது. ஆனா சல்லியனை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வஞ்சகமாக ஏமாற்றி அவர்கள் தரப்பில் வந்து அழைத்து சென்று விட்டார்கள். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா நகுல சகாதேவனுடைய தாய்மாமனை. அதனால அந்த 2 அக்ரோனி சேனை வந்து பாத்தீங்கன்னாக்கா கௌரவர்கள் தரப்புல சென்று விட்டதால் அவர்கள் வந்து 11 அக்ரோனி சேனை ஆகி விடுகின்றது. இவர்கள் வந்து 7 நின்று விடுகின்றது. படைபலத்துல பின்தங்கியிருந்தவர்கள் வந்து பாண்டவர்கள் அப்படிங்கறத வந்து நாம தெரிந்து கொள்ளணும். சோ ஒரு அக்ரோனி சேனையில பாத்தீங்கன்னாக்கா 21,870 தேர்கள், அது தேவர்கள் கிடையாது, தேர்கள், சேரியட். அதாவது பாத்தீங்கன்னா மகாரதர்களை கொண்ட அந்த இது அத்தனை தேர்கள் உடையது. அது அந்த இதுல நின்றுட்டு போட்டி, அதாவது பாத்தீங்கன்னா நின்று போர் புரியக்கூடியவர்கள் தேர்கள். அது 21. அதே மாதிரி பாத்தீங்கன்னா யானைப்படை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காலாட்படை பாத்தீங்கன்னா 1,09,350 காலாட்படை வீரர்கள். அதுக்கப்புறம் வந்து 66,610 குதிரைப்படைகளும் கொண்டதாகும். இவ்வளவுமே சேர்ந்ததுதான் ஒரு அக்ரோனி சேனை. இது மாதிரி 7 அக்ரோனி சேனைகள் வந்து பாண்டவர்கள் தரப்புல, அதே மாதிரி பாத்தீங்கன்னா கௌரவர் தரப்புல வந்து பாத்தீங்கன்னாக்கா 11 அக்ரோனி சேனைகள் இருந்தது. சோ அதாவது பாத்தீங்கன்னா அதர்மம் தரப்புல பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு இருந்ததை பத்தி நம்ம இங்க பார்க்கின்றோம். தர்மத்தினுடைய சொரிபியை எருதை பார்த்து நம்ம பாத்தீங்கன்னா பசு வந்து சொல்கின்றது, அசுரர்கள் பிறரை துன்புறுத்தியாவது பாத்தீங்கன்னா நாஸ்திகர்களான அரசர்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாஸ்திக தன்மை உடைய அரசர்கள். எக்ஸாம்பிள் இப்ப நம்ம துரியோதனை என்னன்னா சொல்லணும், அவனை வந்து ஏன்னா அவனுக்கு தான் அந்த பேராசை. சோ அதாவது பகவானே தூது வந்தாலும் அதை வந்து பகவான் என்று அவனால உணர முடியவில்லை. அவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சாதாரண மனிதனாக நினைத்து அவரை வந்து பாத்தீங்கன்னா காலாகிரகத்தில் அடைக்கணும்ட்டு அதற்கான சிறைச்சாலையே அவன் ரெடி பண்ணவன். சோ அந்த மாதிரி நாத்திகத்தன்மையை உடையவன் அவன். சோ அதிகமான படைப்பிரிவுகளால் தான் அதிக சுமை ஏற்றப்பட்டவளானேன். அதனால பாத்தீங்கன்னாக்கா நிறைய படைகள் இருந்தது இல்லையா, பூமி பாரம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நிறைய பாப்புலேஷன் இருந்தது அந்த காலத்துல என்பதை இப்போ வந்து சொல்றாங்க. ஆக்சுவலி இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். பரமபுருஷரின் கருணையால் எனது சுமை குறைக்கப்பட்டது. போரினால பாத்தீங்கன்னாக்கா 2 தரப்பில் இருந்த எல்லாருமே வந்து மடிந்தார்கள். இதை போன்று தான் நீரும் கால்கள் ஊனப்பட்டு நிற்க வலுவில்லாமல் துன்பப்பட்டிரு. எனவே உமக்கும் உதவுவதற்காக பகவான் அவரது அந்தரங்க சக்தியின் வாயிலாக யது வம்சத்தில் அவதரித்தார். யோக மாயினால் பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சத்தில் வந்து தேவகி தாயாருக்கு அவதரித்தார் என்பதை இங்க அழகாக பூமி தாயார் வந்து நமக்கு விளக்குகிறார். சோ அசுரர்கள் பிறரை துன்புறுத்துவது, புலனின்ப வாழ்க்கையை அனுபவிக்க விரும்புகின்றனர் இல்லையா, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தியாவது சந்தோஷப்படணும்னு நினைக்கக்கூடியவர்கள் வந்து அசுரகுணம் இயல்பு உடையவர்கள். அது அசுரர்கள் மாத்திரம் கிடையாது, அசுர இயல்புடையவர்களும் இந்த நேச்சர் தான். இந்த காலத்துல நமக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா தெய்வீகமான குணங்கள் உண்டு, அசுர குணங்கள் உண்டு. அசுர குணங்கள் எப்பொழுதுமே நம்மளை வந்து பந்தப்படுத்தும், தெய்வீகமான குணங்கள் எப்பொழுதுமே நம்மளை விடுதலையக்கான மார்க்கத்திற்கு எடுத்து செல்லும். இதை தெய்வ அசுர விபாக யோகத்துல நம்ம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா. சோ குறிப்பாக நாஸ்திக அரசர்கள் அல்லது அரசாங்க தலைவர்கள் எல்லா வகையான பயங்கர ஆயுதங்களால் தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டு அமைதியான ஒரு சமூகத்தில் போரை விளைவிக்க முயல்கின்றனர். இப்பயும் அதே மாதிரிதான் இல்லையா, ஏதோ ஒரு நாட்டை இன்னொரு நாட்டை வந்து பாத்தீங்கன்னாக்கா துன்புறுத்துறது, அச்சுறுத்துறது. சோ இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. நமக்கு இந்தியா கூட பாத்தீங்கன்னா நம்மள சுத்தியும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இஷ்யூஸ் இருக்கு. ஆனாலும் நம்ம ஆளுமையில வந்து ஸ்ட்ராங்கா இருந்தாக்கா அப்ப கண்டிப்பா அதுவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகக்கூடிய அந்த சுச்சுவேஷனுக்கு செல்கின்றது. எப்பொழுதுமே அட்மினிஸ்ட்ரேஷன் பார்ட் ஸ்ட்ராங்கா இருக்கணும். சோ அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் கரெக்டா இருந்தா ஆட்டோமேட்டிக்கலி எந்த வல்லமையா இருந்தாலும் நம்மள வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈஸியா டச் பண்ண முடியாது. ஆனா நம்ம ஆளுமையில ஏதாவது இஷ்யூ வரும்பொழுதுதான் நமக்கு ஈஸியா நம்ம மீது போர் தொடுக்கக்கூடிய அந்த நிலைக்கு நாம தள்ளப்படுகின்றோம். தங்களது சக்தியையும் செல்வத்தையும் அதிகரிப்பதை தவிர வேறு நோக்கம் அவர்களுக்கு கிடையாது. இதனால என்ன, போர்னால வந்து என்ன செய்யறாங்கன்னாக்கா, நாம தான் அதுல வந்து ஒருவர் வெற்றி பெற்று விட்டால் ஐ எம் த கிரேட் அப்படிங்கிற அந்த அகம்பாவத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா வெற்றி பெற்ற நாடு வந்து எடுத்து வந்து வருகின்றது. அதனாலதான் அதுவே ஒரு வல்லரசாக நம்ம வந்து நினைக்க ஆரம்பிக்கின்றோம். சோ ஒருவரை அடக்கி ஆள்வதால் ஒருத்தர் பெரியவங்க, அவனிடம் இது இருக்கின்றது அப்படிங்கிறதுக்காக இன்னொருத்தவங்க வந்து சைலண்டா அடங்கி போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இப்பொழுது. இது பாத்தீங்கன்னாக்கா எல்லா நாடுகளுக்குமே வந்து பொருந்தும், நமக்கு மாத்திரம் கிடையாது. இவ்வாறாக இத்தகைய படைபலத்தின் பெரும் அதிகரிப்பினால் பூமி தாய் தன் மீது அதிக சுமை ஏற்பட்டதாக உணர்கிறாள். கண்டிப்பாக இப்ப கூட நம்ம பூமி தாய் அதே நிலையில தான் இருப்பா. ஏன்னா அணு ஆயுதம் என்பது பாத்தீங்கன்னாக்கா நம்மள வந்து
அதாவது வாழ்க்கை இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய அந்த சூழ்நிலையே வந்து பாத்தீங்கன்னாக்கா மாற்றி அமைத்து விடும். அந்த இடத்துல வாழ முடியாத ஒரு சூழலுக்கு தான் நம்ம தள்ளப்படும். அப்படிப்பட்ட ஆயுதங்களை எல்லாம் நாம வந்து தற்காதுகாப்பு என்ற முறைக்காக நாம வந்து செய்கின்றோம். ஏன்னா ஒரு நாடு செய்த போது இன்னொரு நாடு செய்து கொள்ளவில்லை என்றால் அது எந்த நேரத்துக்கும் இந்த நாட்டை அந்த நாடு போட்டு தள்ளிடும்ன்ற அந்த இதுக்காக தான் எல்லாமே நாமளும் செய்யறோம். ஆனா அதெல்லாம் தேவையற்றவை அப்படிங்கிறது தான் இங்க பிரபுபாதருடைய விளக்கத்துல வந்து நமக்கு எடுத்துரைக்க. நமக்கு தேவையானது என்ன? உணவு, இருக்கிற ஒரு இடம், சோ பக்தி செய்வதற்கு நமக்கு ஒரு மார்க்கம், இவ்வளவுதான் நமக்கு தேவை இந்த பிரபஞ்சத்துல. வேற எதுவுமே தேவையில்லை. அதுக்காக நம்ம இவ்வளவு பெரிய அதாவது இண்டஸ்ட்ரியல்ஸ் எல்லாம் நம்ம செய்யவே எல்லாமே நம்மளுடைய வாழ்நிலையை வந்து உயர்த்தி கொள்வதற்காக தான். அதாவது இந்த பௌதிக வாழ்க்கையில நம்ம நிலைத்து வாழ்வதற்காக என்னென்ன தேவையோ அதையெல்லாம் நம்ம வந்து உற்பத்தி செய்கின்றோம். அதனாலதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவு சங்கடங்கள். ஆனா நம்மளுடைய தேவைகளை குறைத்து ஒரு சாதாரண வாழ்க்கையை நம்ம வாழும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னதமான ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. ஆனா இதை நாம எல்லாருமே உணர்வது கிடையாது. சோ அசுரர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதால் சமய கொள்கைகளை பின்பற்றுபவர்கள், குறிப்பாக பக்தர்கள் அல்லது தேவர்கள் மகிழ்ச்சியற்றவர்களாக ஆகிவிடுகின்றனர். எத்தனையோ ஆச்சாரியார்கள், அதுக்கப்புறம் குருமார்களுக்கு எல்லாமே இந்த மாதிரியான மனப்பக்குவம் அவர்கள் எல்லாருமே இந்த மாதிரி ஒரு இது வந்து சங்கடத்தை வந்து அவர்கள் வந்து உணர்ந்திருப்பார்கள். சோ அந்த ஏன்னா நம்மளை சுத்தியும் பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து மாற்றங்கள், இதெல்லாம் தேவையற்ற மாற்றங்கள். இதெல்லாம் நமக்கு வாழ்க்கை நிலைக்கு தேவையே கிடையாது. வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று அதை ஒன்று மட்டுமே நம்ம வந்து எடுத்துட்டு போனா போறோம். நமக்கு தேவை என்ன? பகவானுடைய நாமங்களை பாடணும். நமக்கு தேவை என்ன? ஒரு நாளைக்கு ஒரு 2 வேளை உணவு கிடைத்தால் போரும், சாத்விகமான உணவு, அதுக்கப்புறம் ஒரு சிம்பிளான ஒரு உடை, இருக்கிறதுக்கு ஒரு இடம், இவ்வளவுதான் நமக்கு தேவை. ஆனா அதையும் தாண்டி நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு என்னென்ன தேவை என்பதை வந்து நம்மளுடைய தேவைகளுக்கு அளவே இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலையில தான் நாம் இருக்கோம். இன்னைக்கு ஒரு 4 கார் இருந்தா கூட நாளைக்கு இன்னொரு பெரிய கார் வாங்கணும்ன்ற அந்த இதுலதான் நம்ம போறோமே ஒழிய இருக்கிறதே போரும் அப்படின்னு வச்சுக்கொண்டு அதுல இருந்து நம்ம வந்து சந்தோஷத்தை வந்து நம்ம வந்து ஏற்படுத்தி கொள்வது கிடையாது. சோ இத்தகைய ஒரு சூழ்நிலையில் தேவையற்ற அசுரர்களை அழிப்பதற்காக தான் பகவான் யுகந்தோறும் வந்து தோன்றுகின்றார். மீண்டும் மத கோட்பாடுகளை அவர் நிலை நிறுத்தணும் இல்லையா? சோ பகவத்கீதையை பேசிட்டு போயிருக்காரு. இந்த பகவத்கீதை இந்த கலியுகம் முடிகிற வரைக்கும் எப்படி எடுத்து போகும் என்பது பகவானுக்கு மட்டும்தான் தெரியும். என்னென்றால் நாமெல்லாம் கூட பாத்தீங்கன்னா இத்தனை ஆண்டு காலம் பகவத்கீதையை பற்றி நம்ம வீட்டுல வச்சிருந்தாலும் படிச்சது வாசிச்சதே கிடையாது. கொரோனா வந்த பிறகுதான் பகவத்கீதையே நம்ம எடுக்க ஆரம்பிச்சோம் இல்லையா? நம்ம அதாவது வாழ்க்கை நிலைக்கே நமக்கு சங்கடம் என்று வரும்பொழுது மட்டும் நம்ம யாரை தேடுகின்றோம்? நண்பனை தேடுகின்றோமா? உறவினர்களை தேடுகின்றோமா? நம்ம பிள்ளைகளை தேடுகின்றோமா? தாய் தந்தையரை தேடுகின்றோமா? இல்லவே இல்லை. நாம தேடுவதெல்லாம் அந்த பரம்பொருளை தான், அவர் விட்டு சென்றதை தான் நம்ம தேடுகின்றோம் இல்லையா? சோ பகவத்கீதையை அப்பதான் எடுத்து புரட்டணுமே. நம்ம வந்து அது வரைக்குமே நம்ம புரட்டல. அட்லீஸ்ட் நாம இந்த ஞானத்தை வாங்கியிருக்கோம். அட்லீஸ்ட் நம்ம ஃபேமிலியில இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு இந்த பகவத்கீதையை எடுத்து சொல்லணும், அவங்களுக்கு இந்த உண்மையை புரிய வைக்கணும்ன்ற அந்த பிரயத்தனத்தை நம்ம வந்து கண்டிப்பாக செய்ய வேண்டும். சோ நாம செய்யறது நம்ம செய்யணும். பிள்ளைகள் அட்லீஸ்ட் எப்பயாவது ஒரு நாள் கண்டிப்பா அவர்களும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவர்களுக்கு கிடைக்கும். ஆனா அந்த பிரயத்தனம் நாம செய்யாம போனோம்னாக்கா இந்த ஞானத்தை பெற்றதனுடைய வேல்யூவே நம்ம வந்து முழுமையாக அறியவில்லை என்று பொருள். ஆக்சுவலி ஸோ வி ஷுட் நோ த வேல்யூ ஆஃப் திஸ் பகவத்கீதா. பகவத்கீதை எதனால படிக்கிறோம், எதுக்காக படிக்கிறோம் அப்படிங்கறத வந்து நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அற்புதமான அந்த நூலை வாசிக்கும் பொழுது வாழ்க்கையை நாம் எவ்வாறு வாழ வேண்டும், எந்த சூழ்நிலை எவ்வாறு எதிர்கொள்ள முடியும் என்பதை எல்லாம் நம்ம வந்து கற்றறிந்திருக்கின்றோம். அதனால அதை கண்டிப்பா நம்ம வாரிசுகளுக்கு நம்ம இதை சொல்லி கொடுக்கணும். அதுக்கான மார்க்கத்தை நம்ம அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். அது நம்மளுடைய கடமை ஆகின்றது. ஒவ்வொருவருடைய கடமையும் அதுதான். 35 ஸ்லோகம் மல்லிகா மாதாஜி நீங்க வாசிங்க. காவா சஹேத விஹரம் புருஷோத்தமஸ்ய பிரேமாவோ லோக ருஷிரஸ்மித வல்க குல்பைஹி சதைரியம் சமானம் அரன் மது மானின்யாம் ரோமோதஸ்வோ மமயத் அங்கிரி விடங்கி தாயாக. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. காவா சஹேத விரகம் புருஷோத்தமஸ்ய பிரேமாவலோகஸ்ரித ருசிரஸ்மித வல்குஜல்பைஹி ஸ்தைரியம் சமானம் அகரன் மதுமானி ஞானாம் ரோமோத்சவோ மம யத்தங்கிரி விடங்கி தாயாக. யார்தான்
வா அல்லது சகேத தாங்கிக் கொள்ள முடியும். விரகம் பிரிவை புருஷ உத்தமஸ்ய பரமபுருஷ பகவானின் பிரேம அன்பான அவலோக பார்வை ருசிரஸ்மெத இன்பமூட்டும் புன்னகை வல்கு ஜல்பை அன்பார்ந்த வேண்டுகோள்கள் ஸ்தைரியம் கடுமை சமானம் கடும் கோபம் அகரத் வென்றார் மது மனதுக்கினியவர்களான மாணினானாம் சத்யபாமாவை போன்ற பெண்கள் ரோம உற்சவ இன்பத்தால் மெய்சிலிருக்கும் மம எனது யாருடைய அங்கிரி பாதங்கள் விடங்கிதாயாக அச்சிடப்பட்டது. மொழிபெயர்ப்பு. எனவே அப்பரமபுருஷ பகவானின் பிரிவு துயரை யாரால் தான் தாங்கிக் கொள்ள இயலும்? அவரது அன்பான இனிய புன்னகையாலும் இன்பமூட்டும் பார்வையாலும் மற்றும் அன்பார்ந்த வேண்டுகோள்களாலும் சத்யபாமாவை போன்ற அவரது மனதுக்கினியவர்களின் கடுமையையும் கடும் கோபத்தையும் கூட அவரால் வெல்ல முடிந்தது. எனது பூமியின் மேற்பரப்பில் அவர் நடந்து சென்ற போது அவரது திருவடி தூசிகளினால் நான் மூழ்கடிக்கப்பட்டேன். எனவே இன்பத்தினால் மெய் சிலிர்த்தது போல் அதிகமான புற்களினால் நான் மூடப்பட்டேன். பொருளுரை. பகவான் அவ்வப்போது அரண்மனையை விட்டு வெளியில் கிளம்புவார் என்பதால் அவருக்கும் அவரது ஆயிரக்கணக்கான ராணிகளுக்கும் இடையில் பிரிவு ஏற்படும் வாய்ப்புண்டு. ஆனால் பூமியுடன் ஆன அவரது தொடர்பை பொறுத்தவரை பிரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. ஏனெனில் அவர் எப்பொழுதும் தமது தாமரை பாதங்களுடன் பூமியில் நடமாடிக்கொண்டே இருந்தார். எனவே பகவான் பூமியிலிருந்து அவரது ஆன்மீக உலகிற்கு திரும்பி சென்ற போது பூமிக்கு ஏற்பட்ட பிரிவுணர்ச்சி மிகவும் கடுமையானதாக இருந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதாவது மனைவிகளை பிரிந்து சில காலம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா துவாரகையிலிருந்து அஸ்தினாபுரத்துக்கு செல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பிரிந்து செல்வது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சில காலகட்டம் தான். ஆனா எப்பொழுதுமே இந்த பூமியில வந்து அவருடைய பாதங்கள் பதிந்திருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பூமி தாயார் எப்பொழுதுமே அந்த பிரிவை வந்து உணரவில்லை. ஆனால் இப்பொழுது வைகுண்டத்திற்கு சென்ற அவர் இப்போ அதாவது நிரந்தரமாக இங்கிருந்து பிரிந்து சென்று விட்டாரே அப்படிங்கிற அந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா உணர ஆரம்பிக்கின்றால். பாத்தீங்கன்னா பசுவின் ரூபத்தில் இருக்கக்கூடிய பூமி தாய், அதுதான் நம்ம வந்து இங்க அதாவது பிசிக்கலி, அதாவது பாத்தீங்கன்னா அவருடைய ரூபம் இந்த பிரபஞ்சத்தை விட்டு இத்தனை நாள் இந்த பூமியில அவருடைய பாதங்கள் பதிந்து கொண்டிருந்தது, இப்பொழுது அந்த பாதங்கள் இல்லை என்பதை அவள் வந்து உணர்கிறாள். ஆனா உண்மையிலே பகவான் எல்லா இடங்களிலுமே நீக்கமர நிறைந்திருக்கின்றார். இந்த பிரபஞ்சத்தை படைத்தவரும் அவர்தான் இல்லையா? முக்குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர், தோன்றாத அருவமாக எல்லா இடங்களிலும் அர்ச்சவிக்கிற ரூபத்திலையும் இருக்கின்றார். நாம அதையெல்லாம் மனசுல நினைச்சுட்டு பாத்தீங்கன்னாக்கா அதாவது சங்கீர்த்தனம் அந்த இதுல வந்து நாம வந்து நினைவு கொள்ளக்கூடிய அந்த இதுல வந்து நம்மளை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். காவா சகதே விரகம் புருஷோத்தமஸ்ய பிரேமாவோ லோக ருஷிரஸ்மித வல்கு ஜல்பைஹி ஸ்தைரியம் சமானம் ஹரன் மதுமானநீனாம் ரோமோத்சவோ மமயத் அங்கரி விடங்கிதாயக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எனவே அப்பரம புருஷ பகவானின் பிரிவு துயரை யாரால் தாங்கிக் கொள்ள முடியும்? கண்டிப்பாக அவரோடு வாழ்ந்த காலகட்டங்கள் இருந்தவர்களுக்கு அதை ஏற்றுக்கொள்வது என்பது சிரமமான ஒரு செயல்தான். அவரது அன்பான இனிய புன்னகையாலும் இன்பமூட்டும் பார்வையாலும் மற்றும் அன்பார்ந்த வேண்டுகோளாலும் சத்யபாமாவை போன்ற அவரது மனதுக்கினியவர்களின் கடுமையான கடுங்கோபத்தை கூட அவரால் வெல்ல முடிந்தது. அதாவது சத்யபாமா பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு எப்பவுமே கோபம், அவங்களுக்கு கோபம் ஜாஸ்தி எப்பவுமே. ஆனா அவர் மீது பாத்தீங்கன்னாக்கா அளப்பெரியாத பிரியத்தையும் வைத்திரு. உங்களுக்கு இந்த ஸ்டோரி கூட தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது கிருஷ்ணரை நாரத மகரிஷியினுடைய அந்த இது ஸ்டோரி எப்பயாவது ஃப்ரீயா இருக்கும்போது சொல்லலாம், நம்ம பேசலாம் நம்ம அதை பத்தி. பட் ஒரே ஒரு துளசி தளம் வைத்து ருக்மணி வந்து பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணரை வந்து அந்த துலாபாரத்தையே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து எல்லா ஆடை ஆபரங்கள் அந்த வைடூரியங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அவரை நம்ம வந்து எடை போடவே முடியாது. ஒரு துளசி தளத்தை வைத்தாலே அவர் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மோடு வந்து இணைந்து விடுவார். அப்படின்னாக்கா நமக்கு வந்து அவருடைய கருணை கிடைக்கும். அதுதான் அவர் அதை ஏற்றுக்கொள்கின்றார். அந்த பக்தியை தான் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்றுக்கொள்கிறார் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். கடும் கோபத்தை கூட அவரால் வந்து வெல்ல முடிந்தது. எனது மேற்பார்வையில் அவர் அதாவது மேற்பரப்பில், அதாவது பூமியின் மேற்பரப்புல அவர் நடந்து சென்ற பொழுது அவரது திருவடி தூசினால் தான் நான் மூழ்கடிக்கப்பட்டேன். எனவே இன்பத்தினால் மெய் சிலிர்த்தது போல அதிகமான புற்களினால் நான் மூடப்பட்டேன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா
கிராஸ் இல்லையா, அதாவது வெளிப்பரப்புல பாத்தீங்கன்னாக்கா புல்லெல்லாம் முளைச்சிருக்கும். அந்த புல் மேலதான் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பாதங்கள் எல்லாம் படிந்திருந்தது. சோ அந்த மாதிரி அவருடைய பாதங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா பதியும் பொழுது நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா மெய் சிலிர்த்து போனேன் அப்படின்னு பூமி தாயார் வந்து சொல்கின்றார். அதற்கான விளக்க உரையும் பாத்தீங்கன்னாக்கா அவர் இந்த பிரபஞ்சத்துல வந்து சில காலங்கள் எல்லாமே அங்கங்கு போக வேண்டிய தருணங்கள் தன்னுடைய மனைவி எல்லாம் பிரிந்து இருந்தாலும் அது வந்து தற்காலிகமான பிரிவு தான். ஆனா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பர்மனண்டா அவருடைய அந்த இது பாத்தீங்கன்னா அவருடைய பாதங்களுடைய ஸ்பர்ஷம் வந்து இந்த பூமியின் மேல பதிஞ்சுட்டே இருந்தது. ஆனா இப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா வைகுண்டத்திற்கு சென்ற பிறகு பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக சிரிஞ்சன் பூமிக்கு ஏற்பட்ட பிரிவு உணர்ச்சி எனக்கு கடுமையானதாக இருக்கின்றது என்பதை வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து இந்த பசு ரூபத்துல இருக்கக்கூடிய பூமி தாய் வந்து எடுத்துரைக்கிறாள். எஸ் பிரியா பாலாஜி மாதாஜி வாசிங்க. தயோர் ஏவாம் கதயோஹோ பிருதிவீஹி தர்மயோஸ்ததாக பரீட்சின் நாம ராஜர்ஷி பிராப்த பிராஷீம் சரஸ்வதீம். எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் ஹரே. தயோ ஏவம் கதயதோ பிருத்வி தர்மயோஸ் ததா பரீட்சின் நாம ராஜர்ஷி பிராப்த பிராஷீம் சரஸ்வதீம். தயோ அவர்களுக்கிடையில், ஏவம் இவ்வாறாக, கதையதோ உரையாடலில் ஈடுபட்டிருந்தனர், பிருத்வி பூமியும், தர்மயோ தர்ம தேவதையும், ததா அப்போது, பரீட்சித்து மகாராஜன் நாம எனும் பெயர் கொண்ட ராஜர்ஷி அரசர்களுக்கு இடையில் ஒரு ரிஷி போன்ற பிராப்த அடைந்தார், பிராசீம் கிழக்கு நோக்கி ஓடும், சரஸ்வதீம் சரஸ்வதி நதியை. மொழிபெயர்ப்பு. இவ்வாறாக பூமியும் தர்ம தேவதையும் உரையாடலில் ஈடுபட்டிருந்த பொழுது ராஜ ரிஷியான பரீட்சித்து மகாராஜன் கிழக்கு நோக்கி ஓடிய சரஸ்வதி நதிக்கரையை அடைந்தார். ஸ்ரீமத் பாகவதம் முதல் காண்டத்தின் பரீட்சித் கலியுகத்தை வரவேற்ற விதம் என்னும் தலைப்பை கொண்ட 16ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இவ்வாறு நிறைவு பெறுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தயோர் ஏவம் கதயதோ பிருத்திவி தர்மயோதஸ்ததா பரீட்சின் நாம ராஜர்ஷி பிராப்தக பிராச்சின் சரஸ்வதி. சோ இந்த இருவருக்கிடையில் நடந்த உரையாடலை வந்து யார் கேட்டிருக்கிறது? பரீட்சித் மகாராஜ் வந்து ராஜரிஷியை போன்ற பரீட்சித் மகாராஜன் இந்த உரையாடலை கேட்டு சரஸ்வதி நதிக்கரையை வந்து அடைந்தார் என்பதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய விளக்கம். சோ இதோட இந்த அத்தியாயம் வந்து முடிகின்றது. நாளைக்கு நம்ம 17வது அத்தியாயத்தை வந்து நம்ம வந்து எடுக்கலாம். அதனுடைய சம்மரியோட நம்ம வந்து படிச்சுட்டு எடுக்கலாம். ஆர் விஜயகுமாரி மாதாஜி நாளைக்கு உங்களுக்கு படிக்கிறதுக்கான ஆப்ஷன் கொடுக்குறேன். ஏன்னா இன்னைக்கு இந்த ஸ்லோகம் வந்து முடிஞ்சது. ஓகேங்களா? இந்த சாப்டர் நாளைக்கு புதுசா நம்ம எடுத்துக்கலாம்.